பண்ணுவோம். அப்புறம் இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உள்ள மேயோனீஸ் தான் இருக்குது. சிக்கன் இருக்கான்னு பார்ப்போம். ஃபுல்லாக மேயோனீஸ் தான் இருக்குது பார்த்தீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு. இது வந்து உருளைக்கிழங்கு டேஸ்ட்டே வேறு. ஸோ இது லைட்டாக மேயோனீஸை ட்ரை பண்ணி பார்ப்போம். மறுமை ஷவர்மானாலே நல்லதாக இருக்கும். இப்போ மேயோனீஸ் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது டேஸ்ட்டு. லைட்டாக இனிப்பாக ஒரு சால்ட்டினஸாக செம்மையாக இருக்குது. ஸோ இந்த ஷவர்மா ஒரு பைட்டும் பாப்பா உள்ள சிக்கன் தான் இருக்குது. ஸோ இதில் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஒரு ஸ்வீட் அண்ட் சால்ட்டினஸோட அந்த மேயோனீஸும் வேறு அந்த சிக்கன் நல்லா வெந்திருக்குது. வெந்திருந்த இந்த சென்ஸ் நல்லா சுட்டுருவாங்க அந்த சிக்கனை. ஸோ அந்த சிக்கனோட டேஸ்ட்டும் நல்லா வேறு மாதிரி இருக்குது. வேறு முட்டைக்கோஸ் எல்லாம் நல்லா அள்ளி போட்டிருக்காங்க, முட்டைக்கோஸு உருளைக்கிழங்கெல்லாம். ஸோ இந்த ப்ரெட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதுவும் நல்லா தான் இருக்குது, அதுக்கு காம்பினேஷன் கூட. ஸோ செம்மையாக இருக்குது, மஸ்ட் ட்ரை. வேறு இன்னொரு பைட் போவோம். அப்படியே வீடியோ முடிச்சு. ஸோ அவ்வளோதான் நம்ம ஃபுட் ரிவ்யூ இன்னைக்குள்ளது. ரேமத் ஹோட்டல் ஷோர்மா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். வேறு ஹோட்டலுக்குள்ளே வந்து நிறையா இருக்குது, நிறையா இந்த சென்ஸ் ஃப்ரைட் ரைஸ், ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் அப்படி நிறையா இருக்குது, பிரியாணி டைப்ஸ் அதெல்லாம். ஸோ நம்ம அது ட்ரை பண்ண போகல, நம்ம வந்து ஷோர்மா தான் ட்ரை பண்ண போனோம் மெயினாக. ஸோ அந்த ஷோர்மா வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஒரு டைம் சாப்பிட்லாம். வேறு இதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும்